ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். புன்னகை புகட்டும் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இப்போ நான் லவ்பர்ட்ஸ் ஸ்கூட்டில் தான் நின்றுட்டுருக்கேன். ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருந்தேன் இந்த லவ்பர்ட்ஸ் ஸ்கூட்டில் இருந்து. அப்போது ஒரு வயலட் கலரில் ஒரு சின்ன ஒரு லவ்பர்டாக பிடிச்சி வச்சுருந்தேன். அது ரொம்ப எங்கள்கிட்ட பழகிட்டு இருந்தேன். அது சின்னதுலேயே எடுத்துகிட்டு இருந்தேன். அது ரொம்ப பழகிட்டு இருந்து. இப்போ வேற ஒரு லவ்பர்டு. இந்த லவ்பர்டு அந்த டைமில் இருந்துட்டு தான் இருந்து. ஆனால் அந்த நேரம் பழகலை, பிடிக்க போனாலே ஓடிட்டே இருந்து. ஆனால் இதை அடுத்து 2-3 நாள் எடுத்து தடவை கொடுக்க இது நல்லா பழகிடுச்சு. இப்போ என் பக்கத்தில் எல்லாம் இருக்க தொடங்கிடுச்சு. நல்லா பறக்கவும் செய்யும். ஆனால் பிடிச்சச்சுன்னா நம்ம கூட வரும் அழகாட்டு. என்னோட சேனலை இப்போ தான் நீங்கள் புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். இங்கே பாரு, கட்டாலே போடுது. இன்னொரு லவ்பர்டை நான் தூக்கி மேலே தலையில் வச்சுருக்கான். அது இதுவும் ஒரு சின்ன ஒரு குட்டி லவ்பர்டு தான். இதுவும் பறக்க படிச்சிருச்சு. எல்லாமே இப்போ பறக்க தொடங்கிடுச்சு. இருந்தாலும் சின்ன லவ்பர்ட் ஆனனால நாங்கள் சின்னதுலேயே எடுத்து பழக்கினால உட்காந்துருக்கு. லவ்பர்ட்ஸுக்கு நான் ஒரு ஹெல்த்தி டானிக் கொடுத்துட்ருக்கேன். இது வீக்லி 1 டைம்ஸ் அதுக்கு கொடுக்கக்கூடிய தண்ணியில் மிக்ஸ் பண்ணி ஒரு 5 சொட்டு ஊற்றி மிக்ஸ் பண்ணி வச்சுருவேன். அது லவ்பர்ட்ஸுக்கு ரொம்பவே ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லதாக இருக்கும். இது சும்மா சின்னதாக இருக்கும். லவ்பர்ட்ஸ் சின்ன குஞ்சாக இருக்கும்போது இது வீக்லி 1 டைம்ஸ் நம்ம விட்டு வைக்கலாம். இதுவே வளர்ந்துடுச்சு, இந்த முட்டை போடுற டைம் அந்த டைம் சொல்லும்போது இது மந்த்லி 1 டைம் நம்ம விட்டு வைக்கணும். இது நம்ம விட்டு வைக்கும்போது லவ்பர்டு எக்கு நிறைய வைக்கும். அதுவும் இல்லாமல் வைக்கிற எக்கு எல்லாமே குஞ்சுகளாக பொறிச்சு வரும். அதுக்காக தான் இந்த டானிக் கொடுக்குறது. இதோட நேம் zincovit. இது சின்ன பிள்ளைகளுக்கு நம்மளோட பிள்ளைங்களுக்கு, சின்ன பிள்ளைங்களுக்கு இந்த zincovit சின்னதில் ஹெல்த்துக்காக கொடுப்பாங்க. அதே போல தான் பேர்ட்ஸுக்கும் இது சின்ன பேர்ட்ஸுக்கு இருக்கும்போது வீக்லி ஒன்ஸ் இந்த சின்ன பேர்டு நம்ம கொடுப்போம். சின்ன பிள்ளைங்களுக்கு டெய்லி இது மார்னிங் கொடுப்போம். ஆனால் பேர்ட்ஸுக்கு வீக்லி ஒன்ஸ் வச்சா போகிறோம். இதுவே பேர்ட்ஸ் கொஞ்சம் வளர்ந்துடுச்சுன்னா இப்போ எக்கு போடுற டைம் அந்த டைம்ல எல்லாம் இது டெய்லி கொடுக்கக்கூடாது. இது மந்த்லி ஒன்ஸ் கொடுத்தா போதும். இது ரொம்ப ஹெல்த்து. பேர்டு வைக்கிற எல்லா முட்டையுமே பொறிச்சு குஞ்சுகளாக ரொம்ப ஹெல்த்தியான ஆரோக்கியமான குஞ்சுகளாக வர்றதுக்காக தான் இந்த zincovit நம்ம கொடுக்குறது. அப்புறமா இன்னொரு டானிக் இருக்குது. இது ஹெல்த் டானிக். இது பேட்ஸ் கேர். இதுக்கு பேர் பேட்ஸ் கேர். இது எல்லா பேட்ஸ் கடையிலுமே கிடைக்கும். இந்த டானிக் எதுக்காக நம்ம கொடுக்குறோன்னா, இது நம்ம டெய்லி கொடுக்கணும். டெய்லி நம்ம தண்ணி ஊற்றி வைக்கிறோன்னா அதில் ஒரு 4 சொட்டு இதில் இந்த டானிக்கில் இதை விட்டு வச்சுட்டோன்னா அது பேட்ஸ் ஒரு மாதிரி தூங்கிக்கிட்டு டல்லாக எல்லாம் இருக்காது. ரொம்ப ஆக்டிவாக, ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக நல்லா பறந்துக்கிட்டு ரொம்ப ஆக்டிவாக இருக்கும். ஒரு மாதிரி சொங்கியெல்லாம் இருந்துகிட்டு இருக்காது. சில பேடெல்லாம் நல்லா தூங்கிக்கிட்டு ஒரு மாதிரி இருந்துகிட்டு இருக்கும். நோய் தாக்குதல் இதெல்லாம் நல்லா தடுக்கப்பட்டு இது நல்லா ஆக்டிவாக இருக்குது. இது எல்லா வகை பேட்ஸுக்குமே நம்ம கொடுக்கலாம். இந்த மாதிரி நம்ம கடையிலேருந்து டானிக் வாங்கி கண்டிப்பாக கொடுத்து பேட்ஸை நல்லா ஹெல்த்தியாக இருக்க வைக்கணும்னு அவசியம் கிடையாது. வீட்டில் இருக்கக்கூடிய நேச்சராக கிடைக்கக்கூடிய இந்த இலைகள், அதாவது கீரை வகைகள், அதாவது கற்பூரவள்ளி, துளசி இலை, அப்புறமா வல்லாரக்கீரை, இதெல்லாம் நம்ம பேட்ஸுக்கு போடும்போது இயற்கையாகவே அதுக்கு நல்ல ஹெல்த்தியாக நல்ல ஆரோக்கியமாக நிறைய முட்டையெல்லாம் போட்டு பொறிக்கக்கூடிய சக்தி அதுக்கு கிடைக்குது. இந்த மாதிரி டானிக் எல்லாம் வைக்கணும்னு அவசியம் கிடையாது. சப்போஸ் இந்த மாதிரி இந்த கீரை ஐட்டங்கள் எல்லாம் நமக்கு கிடைக்கல அப்படிங்கிற பட்சத்தில் இந்த மாதிரி நம்ம டானிக் எல்லாம் வாங்கி வச்சுக்கலாம். இந்த மாதிரி கீரை எல்லாம் டெய்லி நமக்கு கிடைச்சதுன்னா பேட்ஸ் அதை சாப்பிட்டே நல்ல ஆரோக்கியமாக இருக்கும். குப்பைக்கீரை, அந்த மாதிரி இந்த அரைக்கீரை இதெல்லாம் நம்ம போடும்போது பேட்ஸ் ஆட்டோமேட்டிக்காகவே இயற்கையாகவே நல்ல ஹெல்த்தியாக இருக்க ஆரம்பிச்சிடும். லவ் பேர்டுக்கு டெய்லி லவ் பேர்டாக இருந்தால் எந்த ஒரு பேர்டுக்குமே தண்ணி எப்போவுமே இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். அதுவும் இல்லாமல் டெய்லி தண்ணி சேஞ்ச் பண்ணணும். அப்போ தான் பாக்டீரியா அந்த மாதிரி கிருமி எல்லாம் அதுக்கு நோய் தொற்றுகள் வராமல் இருக்கும். லவ் பேர்ட்ஸ் கூட்டில் எப்போவுமே திணை எப்போவுமே வச்சுருக்கணும். அது திணை அதிகமாக சாப்பிட்டுட்டு இருக்கோம். அதுவும் இல்லாமல் நம்ம நமக்கு கிடைக்கக்கூடிய கற்பூரவள்ளி, துளசி, அப்புறமா வல்லாரக்கீரை, இந்த மாதிரிப்பட்ட கீரைகளை எல்லாம் நம்ம போட்டு கொடுக்கலாம். அப்புறமா கனவா நாக்கு, ஏற்கனவே போன வீடியோவில் சொல்லியிருந்தேன் கனவா நாக்கு நம்ம எதுக்கு போடுறோன்னு. அதோட லிங்கை கீழே போடுறேன்னா கோதுமை ஊற வச்சு நம்ம கொடுக்கலாம். இப்போ காக்டெயிலு, ஆஃப்ரிக்கன் பேர்டு இதுக்கெல்லாம் கோதுமை, அப்புறமா சுண்டல் இதெல்லாம் நம்ம ஊற வச்சு பச்சை பயிறு இதெல்லாம் கொடுப்போம். இதே போல் லவ் பேர்டுக்கும் நம்ம கோதுமை ஊற வச்சு கொடுத்து முதல்ல பழக்கணுன்னா அது கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட ஆரம்பிக்கும். அதுவும் அதுக்கு நல்ல ஹெல்த்தை கொடுக்கக்கூடிய ஒன்று. நாங்கள் பேட்ஸோட கேஜுக்கு உள்ளாடி போய் அது கூட பழகுறதுனால பேட்ஸ் எல்லாம் எங்கள் கூட நல்லாவே பழக ஆரம்பிச்சிடுச்சு. இதுவே வெளியே இருந்துட்டு பார்த்துட்டு இருந்தால் அதிகமாக பழகுமான்னு தெரியல.
பேட்ஸ் எல்லாம் வீட்டில் இருந்தால் எப்போவுமே அது வந்து சவுண்ட் கொடுத்துட்டே இருக்கும், எப்போவும் ஆரவாரமாகவே இருந்துகிட்ருக்கோம். அது வந்து கேட்குறதுக்கு நல்ல இனிமையாக இருந்துகிட்ருக்கோம். இப்போ லோன்லியாக ஃபீல் பண்ணுறவங்க எல்லாம் இந்த மாதிரி பேட்ஸ் வாங்கி வச்சுட்டா வீட்டில் நிறைய பேர் இருந்துகிட்ருக்க மாதிரியே ஒரு ஃபீல் ஆகிட்டுருக்கோம். நான் முதல்ல போன வீடியோவில் போட்டிருந்த அந்த வயலட் கலர் லவ் பேர்டு, அந்த குட்டி லவ் பேர்டு எங்ககிட்ட நல்லா பழகிட்டு இருந்தது. இதோ அந்த இருந்துட்டு இருக்கு. இப்போ வந்து பேர் கூட சேர ஆரம்பிச்சிருக்குது. ஸோ வந்து இப்போ எங்ககிட்ட அதிகமாக வர்றதில்ல. இப்போ பேரை சேர ஆரம்பிச்சிட்டனாலே நம்ம கூட அதிகமாக வராது. இப்போ அதுக்கடுத்து இப்போ நான் கொஞ்சம் நேரமாக எடுத்து வச்சுருந்தேன் குட்டி லவ் பேர்டு, அந்த க்ரீன் கலர் அது கீழே இருந்துட்டு இருக்கு. அதுவும் அதுக்கு கூட மேலே ஏறி போயிட்டுருக்கு. ஃபீமேல் பேர்டு வந்து ஏதாவது கலையத்துக்குள்ளே இருந்துகிட்டு இருந்தோம்னா அதோட மேல் பேர்டு அந்த கலையத்துக்கு மேலே இருந்து அதை பார்த்துக்கிட்டே இருக்கும். நாங்கள் ஏன் பேட்ஸுக்கு வந்து இவ்வளோ பெருசாக கேஜ் கட்டி வச்சுருக்கோம்னா அது வந்து நல்லா பறக்கிறதுக்கு முடியும், நல்லா எல்லா இடமும் சுற்றி பறந்துட்டு தெரிய முடியும். ஏன்னா பேட்ஸுக்கு வந்து பறக்கிறது தான் ரொம்ப பிடிக்கும். அதுவும் இல்லாமல் ஹீட் வந்து அதிகமாக உள்ளாடி இறங்காது, ரொம்ப கொஞ்சம் ஹைட்டாக கட்டி இருக்கிறனால. அதுவும் நல்ல காற்றோட்டமாகவும் இருந்துகிட்ருக்கோம். அதனால் பேட்ஸுக்கும் கொஞ்சம் ஹெல்த்தியாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தேன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல பயனுள்ள தகவல்களை நீங்க தெரிஞ்சுக்கிறதுக்காக புன்னகை புகட்டும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். பை ஃப்ரெண்ட்ஸ்.